குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங். இன்னையோட கம்ப்ளீட் லாக்டவுன் முடிஞ்சிருக்கு. கடையெல்லாம் திறந்துருக்காங்க. ஹோல் டே கடை திறந்துருக்கும். அவசரப்பட்டு ரஷ் பண்ணாதீங்க. கேபின் சிக்னஸ் அவாய்ட் பண்ணுங்க. பி ஹாப்பி. இது மாதிரி டைம் உங்களுக்கு திரும்பி வராது. நான் ரமணர் மகரிஷியோட பெரிய ஃபாலோவர். பட் அதில் அவர் என்ன சொல்லுவார், நான் யாருன்னு கேளுன்னு சொல்லுவார். நான் யாருன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ஃபஸ்ட்டு ரமணரோட ஃபிலாசபியில் அக்செப்டன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம யாருன்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்னா நம்ம வீக்னஸஸ், ஸ்ட்ரென்த்ஸ் என்னன்னு நம்மளுக்கே தெரியணும். டெய்லி ஒரு ரஷ்டு லைஃப் ஸ்டைலில் கார்த்தாலேருந்து நைட் வரைக்கும் நீங்கள் ஓடுறச்ச உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷனுக்கு டைமே கிடைக்காது. நான் பெருசாக கடவுள் நாமத்தை சொல்லுங்கள், ஜபம் பண்ணுங்கன்னெலாம் சொல்ல. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 3 நிமிஷத்துக்கு கண்ணை மூடி உங்களை பற்றியே நன்னா நினைங்க. உங்களை பற்றியே நீங்கள் ஆனஸ்ட்டாக அனலைஸ் பண்ணுங்கள். எது உங்கள் ஸ்ட்ரென்த்து, எது உங்கள் வீக்னஸ்ன்னு பாருங்கள். அதே மாதிரி எண்ட் ஆஃப் தி டே நைட்டில் தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 நிமிஷம் கண்ணை மூடி ரிலாக்ஸ் பண்ணி யோசிச்சு இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு ஒரு மைன்யூட் திங்ஸை யோசிச்சு பாருங்கள். வெதர் திங்ஸ் குட் ஹவ் பீன் டன் டிஃப்ரெண்ட்லி பாருங்கள். ஸோ தட் இட் வில் ஹெல்ப் யூ டு மேக் அ பெட்டர் டிசிஷன் நெக்ஸ்ட் டைம் அரவுண்ட். இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே லைஃப்பில் நீங்கள் ஃபார் பெட்டராக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.